நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ஃபார்மில் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பெருவிடை 2 months ஆன சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 சிக்ஸ் வந்து சேலுக்கு அவைலபிள் இருக்குது. இது ஃபுல்லாகவே பியூர் பெருவிடை லைனேஜ், நல்லா 5 kg லைனேஜ். ஆக்சுவலாக சாவல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 5 kg வரும். வெடை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 3.5 kg to 4 kg கண்டிப்பாக வரும். நீங்கள் இங்கே இருக்க இந்த தாய்க்கொலைகளெல்லாம் பார்க்கலாம். நல்லா பெருவிடை ஹெவி லைனேஜ் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.